ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு மை சேனல் மை க்ரியேட்டிவிட்டி. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோம்மேடாக வந்து நோட் புக் பண்ண போகிறோம். ஓகேவா? நோட் புக் வந்து கொஞ்சம் மாடலாக செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து A4 ஷீட் எடுத்திருக்கேன். அது வந்து ஃபுல் ஷீட்டாக தெரியலை, ஏன்னா கொஞ்சம் கேமரா கம்மியாக எடுத்துருந்ததுனால. இப்போ வந்து அந்த A4 ஷீட் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு 8 பீஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி 4ஆக ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, அந்த சென்டர் பீஸை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகே, இப்போ நான் ஃபோல்ட் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு அந்த நடுவில் உள்ள அந்த இடத்த மட்டும் சிசர் வச்சு கட் பண்ணிடுங்க. நல்லா ஹார்டாக இருக்கிற சிசர் வச்சு கட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லை நான் 2 கட் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் 2 கூட கட் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் வந்து 2 கட் பண்ணுறேன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் 2 கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து மொத்தமாக ஹோல் வச்சுட்டு ஃபுல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் பேப்பரை எடுத்து வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் பேப்பர் இருக்கும்ல, அது வந்து இந்த மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஓகே, இப்போ வந்து அதெல்லாம் மடக்கி எடுத்து வச்சதுக்கப்புறமா அந்த சைடு வந்து கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி இருந்தது, அதாவது வளைவாக. அதனால் வந்து நான் நேராக கட் பண்ணி விட்டுருக்கேன். அவ்வளோதான். நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ண தெரியும்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நோட் புக் வந்து உள்ளே வைக்கிற அந்த புக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெளியே வைக்கிறத ரெடி பண்ணுறதுக்காக ஒரு எல்லோ ஷீட் எடுக்கிறேன். ஓகே, இது வந்து எல்லோ கலர் ஷீட். ஓகேவா? நம்ம வந்து கிராஃப்டிங் ரிவ்யூவில் பார்த்துருப்பீங்க, இந்த ஷீட்டை நான் காமிச்சிருப்பேன். கலர் பேப்பர். ஓகே, இப்போ அந்த கலர் பேப்பரில் அந்த நோட் புக்கோடைய சைஸை வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணிக்கணும். அந்த நோட் புக்கோட கரெக்டான சைஸை விட கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஓகே, ஆனால் பட் சின்னதாக இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு நோட் புக் வந்து வெளியே தெரியும், அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நான் வந்து கரெக்டான சைஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுட்டு சிசர் வச்சு கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம எப்படி லைன் போட்டோமோ அதே மாதிரி தான் கட் பண்ணணும். அது எப்படின்னா, லைனாக வந்து அப்படி நேராக வந்து கட் பண்ணணும். ஓகேவா? நேராக தான் கட் பண்ணணும். நம்ம வந்து சைடாக கட் பண்ணிடக்கூடாது. அந்த நடுவில் சென்டர் இருக்குள்ள அங்கே வந்து கட் பண்ணாமல் லைனாக நேராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் கட் பண்ணுறேன். நான் சொல்கிறத விட உங்களுக்கு பார்த்தாலே ஓரளவுக்கு வந்து புரியும். ஓகே, இப்போ வந்து நேராக வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க ஸ்ட்ரைட்டாக. நம்ம வந்து சென்டரில் ஒரு லைன் போட்டிருப்போம், பட் அது வந்து சைஸ்க்காக போட்டது, ஆனால் அதை நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. ஓகே, உங்களுக்கு நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து இந்த மாதிரி இப்போ கட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து இந்த மாதிரி மடக்கி எடுத்திருக்கோம். இப்போ வந்து மடக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருந்தா அந்த நோட் புக்கோட அந்த உள் சைடு அதை எடுத்து உள்ளே வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கரெக்டான ஷேப்பில் கட் பண்ணதுனால எனக்கு வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. அப்படி உங்களுக்கு ஸ்மாலாக இருந்துச்சுன்னா நீங்கள் திருப்பி கொஞ்சம் லாங் சைஸ் தான் செய்யணும். உங்கள்கிட்ட அந்த கலர் பேப்பர் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அதே மாதிரி ஒரு ஒயிட் பேப்பர் கூட நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் செய்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. ஓகேவா? நார்மலாக நோட்லலாம் இருக்கும், லாங் சைஸ் நோட்டில், அந்த பேப்பர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ வந்து நான் ஸ்டாப்லர் பின் வந்து வச்சு வந்து கவர் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட அந்த ஃபைல் ஹோல்டர், அந்த ஹோல்டர் மாதிரி இருக்கும், ஃபோல்டர்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிற இதில் அந்த ஸ்ப்ரிங் இருக்கும்ல, அது இருந்தால் கூட நீங்கள் வந்து உள்ளே வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை, என்கிட்ட வந்து அது இல்லாததுனால நான் வந்து ஸ்டாப்லர் பின் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து டேப்லாம் வந்து ஃபினிஷ் ஆனதுக்கப்புறமா அதில் வந்து அந்த ரோல் மட்டும் இருக்கும், அந்த பிளாஸ்டிக் ரோல். அந்த பிளாஸ்டிக் ரோலை வச்சுட்டு ஒரு ரவுண்ட் மாதிரி போட்டுக்கிறேன். அது வந்து உங்களுக்கு என்னென்ன இடம் பிடிக்குமோ அந்தந்த இடத்துல வந்து ரவுண்ட் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து சும்மா ஒரு 5 ரவுண்டு மட்டும் நான் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கோங்க, நான் கூட அவ்வளோவா நல்லா போடலை. அதுக்கப்புறமா இதில் வந்து ஸ்மைலி பொம்மை இருக்கும்ல, அதுதான் நம்ம வரைய போகிறோம். உங்களுக்கு வந்து ஸ்மைலியில் என்னென்ன வந்து வரைய தெரியுமோ அதை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. எனக்கு வந்து சில டிசைன்ஸ் மட்டும் தான் தெரியும், அந்த சில டிசைன்ஸ் மட்டும் நான் வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு எப்படி தெரியுமோ அதெல்லாம் வரைஞ்சிக்கோங்க. அப்படி எனக்கு வரைய தெரியாது அப்படின்னா நீங்கள் ஸ்டிக்கர் கூட வாங்கி ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா தனி பேப்பரில் வந்து தனியாக வந்து ஒரு ஒயிட் ஷீட்டில் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி கூட இதில் ஒட்டலாம். எனக்கு வந்து கொஞ்சம் வேலையாக இருக்குன்றதுக்காக தான் நான் வந்து எல்லோ ஷீட்டையே வந்து எடுத்துட்டேன். ஓகேவா? நான் எடுத்தது அந்த எல்லோ ஷீட்டுக்கு எடுத்தது காரணமே அதுதான். அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்மைலிஸ்லாம் வரைகிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்மைலிஸ் வந்து வரைஞ்சிக்கோங்க. எனக்கு ஏதோ வந்து கொஞ்சம் தான் தெரியும். லாஸ்ட்டாக வரைஞ்சது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இல்லை, அது ஸ்மைலி மாதிரியே இல்லை. ஓகே, லாஸ்ட்டாக வரைஞ்சது மட்டும் எனக்கு ஏதோ வந்து வந்ததாக வரைஞ்சாச்சுன்னு சொல்லிட்டு தோணுச்சு. மித்த இருக்கிற 4மே வந்து நான் நல்லா தான் வந்து வரைஞ்சிருந்தேன். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து அதை வந்து நம்ம வந்து அந்த டேப்போட அந்த ஃபினிஷர் வச்சு நம்ம போட்டோம்ல, அதை வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து போட்டுருங்க. அதை சுற்றி வந்து அவுட்லைனுமே நம்ம வந்து பிளாக் கலர் கொடுத்துட்டோம்னா தான் கொஞ்சம் லுக் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ கொடுத்தாச்சு. இப்போ நம்மளோட
நோட் பேட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து என்ன வேணால் எழுதிக்கலாம். நான் வந்து சும்மா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். உங்களுக்கு வந்து என்னென்ன தோணுதோ அது எல்லாத்தையும் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனோன்னா டெய்லி கொடுக்குற ஹோம்ஒர்க்லாம் வந்து ஈஸியாக நோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சலாம். இப்போ வந்து செகண்ட் டைப்பில் வந்து சேர்ப்போம். இதுலேயே வந்து நான் 2 டைப்பான அதில் வந்து நிறைய பேஜுமே இருக்குது. நமக்கு வேறு பேஜ் வேணுனாலும் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ என்ன வேணும்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே. அதுக்கடுத்து வந்து இப்போ நான் வந்து 2 டைப் சொல்லி தந்திருக்கேன். இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு 2 டைப் சொல்லி தந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஸ்மைலி பார்த்துருக்கோம். இப்போ அதுக்கடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா அதுக்கடுத்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு பிங்க் ஷீட் எடுத்துருக்கேன். நீங்கள் பிங்க் ஷீட் எடுக்கும்போது கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போயே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. நான் வந்து பிங்க் ஷீட் எடுத்துகிட்டு அதை வந்து என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் சைடாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நான் அந்த சைடு பீஸை மட்டும் கட் பண்ணிட்டேன். அதே கலர் பேப்பரில் தான் நான் செய்கிறேன். அதே கலர் பேப்பரில் பிங்க் கலர். ஓகேவா? அதே கலர் பேப்பரில் பிங்க் கலர் எடுத்துகிட்டு இப்போ அதே சைஸ்க்கு வந்து கட் பண்ணியாச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. எனக்கு வந்து ஒரு ஷீட்டு தான் இருந்ததுனால நான் வந்து அதை 2ஆக கட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இந்த மாதிரி மடித்து 2ஆக கட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள்கிட்ட வந்து லாங் சைஸ் லாங்காக வந்து எப்பயும் போல் பேப்பர் இருந்துச்சு, நான் எல்லோ ஷீட் எடுத்தேன்ல அந்த மாதிரியே உங்கள்கிட்ட பேப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் ட்ரை பண்ண மாதிரியே வந்து ஸ்கேல் வச்சு போட்டுட்டு செய்யலாம். என்கிட்ட அப்படி இல்லாதனால நான் தனித்தனியாக 2 பேப்பரையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல இன்னொரு ஷீட்டு 2ஆக பிரிச்சுட்டு A4 ஷீட் வந்து எடுத்து வச்சுருந்தோம். அதே மாதிரி மெத்தடில் வந்து நான் உள்ளே வந்து அந்த ஷீட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டாப்லர் போட்டு கவர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இது வந்து ஃபஸ்ட்டு செஞ்ச மெத்தட் மாதிரியே தான் இருக்கும். இப்போ அதுக்குள்ளே வந்து அந்த நோட் பேடை எடுத்து வச்சாச்சு. நான் ஃபஸ்ட்டு செஞ்சதில் மிச்சம் இருந்தது நோட் பேடை எடுத்து வச்சாச்சு. எனக்கு வந்து கொஞ்சம் சைடாக வந்து இருந்தது அந்த இடத்தையும் நான் வந்து சிசர் வச்சு கட் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா இதுக்கு மேலே வந்து நான் வந்து ட்ரா பண்ண போகிறதில்ல. இன்னும் கொஞ்சம் ஆல்ரெடி லென்த்தாக போடுறனால வீடியோ வந்து நான் வந்து ட்ரா பண்ணாமல் இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி யூனிகார்ன் ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. அதெல்லாம் நான் ஒட்ட போகிறேன். யூனிகார்ன் வந்து மேக்ஸிமம் வந்து பிங்க் கலரில் இருக்கும். அதனால் நான் உங்கள்கிட்ட ஸ்டிக்கர் இல்லைன்னா வரைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்பி ஸ்டிக்கர் கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். அதுவுமே பிங்க் கலரில் தான் இருக்கும் இல்லையா? ஓகே. இப்போ நம்ம செகண்ட் டைப் பண்ண டைரி வந்து ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுலேயுமே நான் வந்து லைக், ஷேர், கமெண்ட்னு சொல்லி எழுதியிருக்கேன். அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த 2 டைரியில் எந்த டைரி வந்து இந்த 2 நோட் புக்கில் உங்களுக்கு எந்த நோட் புக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது கொஞ்சம் லென்த்தாகவுமே இருக்குது இல்லையா? ஸோ கொஞ்சம் பெருசாகவுமே இருக்கிறதுனால இதை வந்து நம்ம வந்து இதுக்கு நம்ம ஸ்கூல்லாம் வந்து ஹோம்ஒர்க் நோட் பண்ணால் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து 2ல் எது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இதில் ஒன்றே ஒரு ஸ்மாலாக ஒரு வேலை இருக்குது. கொஞ்சம் குட்டி வேலை இருக்குது. அது என்னென்னா மேலே வந்து ஸ்டாப்லர் தெரியுது. அது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காததுனால ஒரு எல்லோ ஷீட்டு வந்து அதே ஷீட்டில் வந்து கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து மேலே ஒட்டிக்கிறேன். நீங்கள் டெக்கரேஷன் வேணும்னா கிளிட்டர் ஷீட் கூட ஒட்டிக்கோங்க. அதுக்கடுத்து பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த கை வந்து குத்தும். ஓகேவா? அந்த ஸ்டாப்லர் வந்து குத்தும். அதனால் பின்னாடியுமே அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ஷீட்டெல்லாம் ஒட்டிட்டு அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ஷீட்டை வந்து நான் பின்னாடி ஒட்டிக்கிறேன். ஓகேவா? பின்னாடி ஒட்டிக்கிறேன், முன்னாடி ஒட்டிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் பேப்பர் கூட எடுத்து ஒட்டிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு ஒட்டியாச்சு. இதே மாதிரியே வந்து நம்ம செகண்ட் செஞ்ச டைரிக்கு ஒட்டணும். இப்போ இதை ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் செஞ்ச டைரி எடுத்துக்கலாமா? ஒட்டிக்கு வந்து கொஞ்சம் பிடிச்சி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து காயும். ஃபெவிகால் ஒட்டினேன். அதுக்கடுத்து இதே மாதிரியே வந்து முன்னாடி ஃபெவிகால் போட்டுட்டு ஒட்டிக்கலாம். பிங்க் கலரு. இப்போ வந்து அதே மாதிரி ஃபெவிகால் போட்டுட்டு பிங்க் கலர் ஷீட் இருந்து அதே சைஸில் இருக்கிறதுல பிங்க் கலர் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து ஒட்டியிருக்கேன். அதே மாதிரி முன்னாடி ஒட்டிட்டு அதே மாதிரி வந்து நம்ம பின்னாடியும் ஒட்டணும். அது எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை பின்னாடி ஒட்டிட்டு இன்னும் கொஞ்சம் பீஸையும் எடுத்து பின்னாடி ஒட்டிக்கலாம். இங்கே இதுக்கு மேலே டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சா கூட இந்த டைரி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சிம்பிளாக வந்து நம்மளே வந்து செஞ்சிடலாம். இப்போ இதை வச்சு பின்னாடியே ஒட்டிடுங்க. ஓகே. இப்போ வந்து இது 2யுமே ஒட்டியாச்சு. ஓகே. இப்போ இதை ஒட்டிட்டு அதே மாதிரி அதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த 2 டைரியில் உங்களுக்கு எந்த டைரி பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.
ஓகே, இது ரெண்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். அண்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.